வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷாப்புக்கு என்ன மொபைல் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா போகோ X3ன்ற மொபைல் வந்திருக்கு. இதில் கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு ஒர்க் ஆகலை, கேமரா ஒர்க் ஆகலைன்ட்டு. நம்ம செக் பண்ணி பார்த்ததில் CPU வந்து ப்ராப்ளம், அதாவது ஐசி ப்ராப்ளம். இப்போ ஷோரூமுக்கெலாம் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு போர்டு தான் மாற்ற சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஐசியை மட்டும் சேஞ்ச் பண்ணி மொபைல் அதே டேட்டாவோட ரெடி பண்ணி தரோம். கம்மியான பட்ஜெட்லேயே ரெடி பண்ணி தரோம். நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொரியர் பண்ணி விடுங்க, நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.